சீசன் 4 ஐந்தாம் நாள் இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேகா மேம்க்கும் சனம்க்கும் குக்கிங் டீமில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. ஸோ படுத்துகிட்டே சுரேஷ் சக்கரவர்த்தி என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, நான் கொளுத்தி போட்டு வந்திருக்கிறது எப்படி பற்றிட்டு இருக்கு பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சண்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ ரேகா என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னை விட்டுருங்க, நான் சண்டேக்கு வரலன்னு சொன்னாங்க. ஆனால் ரம்யா இருங்க மேம், நீங்கள் இது கிளியர் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ சனம்க்கும் ரேகா மேம்க்கும் சின்ன ஒரு கிளாஷ் நடந்தது. ஸோ நானே பண்ணிப்பேன், நீங்கள் எதுக்கு அரிசியும் பருப்பும் வேக வச்சிங்க அப்படின்ற மாதிரி, நான் ஹெல்ப் பண்ணது தப்பா அப்படின்னு ரேகா கேட்டாங்க. ஸோ அது குக்கிங் டீமில் தொடர்ந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதில் இது ஒன்று தான். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் சனம் சேகர் அப்படின்றவர் அவரோட சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னார். ஸோ எப்படி ஒரு ப்ரொஃபஷன் மாற்றி விஜய் டிவிலேயே ஒரு ஷோ கிடைச்சாலுமே இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ணாமல் என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதுக்கப்புறம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே இன்னும் நான் நிறைய சாதிக்கணும், எனக்கு அப்பா இல்லை அம்மா தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இன்னும் நிறைய பேருக்கு என்ன தெரியணும் அப்படின்னு இந்த ஷோ வந்திருக்கேன்னு சொன்னார். அவங்கள தொடர்ந்து பார்த்திங்கன்னா ரம்யா பாண்டியன் சொன்னாங்க. ரம்யா பாண்டியன் நான் தமிழ்நாட்டு பொண்ணு தான், நான் திருநெல்வேலியிலேருந்து வந்தேன். அதுக்கப்புறம் சென்னையில் நாங்கள் இப்போ இருக்கோம். ஸோ அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆக்டிங் ஜோக்கர் படத்தில் எப்படி வாய்ப்பு கிடைச்சிது, அதுக்கப்புறம் எப்படி தெரியாமல் போனாங்க, ஜோக்கரில் நடித்தோம். அதுக்கப்புறம் சில படங்கள் பண்ணியுமே நல்ல ரெக்கக்னிஷன் இல்லை. அப்புறம் ஒரு ஃபோட்டோஷூட் மூலிமா நான் ஃபேமஸ் ஆனேன். அது எப்படி ஃபேமஸ் ஆனேன்னு எனக்கு தெரியாது. கண்டென்ட் என்னன்னு தெரியும், ஆனால் அது எப்படி இப்படி வைரல் ஆச்சுன்றது தெரியல. ஸோ அது மூலிமா தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பித்தேன்னு அவங்க சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னாங்க. அவங்கள தொடர்ந்து ஆஜித் சொன்னார். ஸோ சின்ன வயசுலேயே டைட்டில் வின் பண்ணாலுமே அதுக்கப்புறமும் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணார். ஸோ அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பாலாஜி அவரோட ஸ்டோரி சொன்னார். லைக் எப்படின்னா, அவங்க அம்மா அப்பா 2 பேருமே ஆல்கோஹால் அடிக்ட் ஆனதுனால ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கூட எனக்கு யாரும் வந்தது கிடையாது. யாருக்காவது அம்மா அப்பா நல்லா இருந்தாங்கன்னா நான் பொறாமப்படுவேன். ஸோ இந்த வீட்டில் நான் ரொம்பவே பொறாமப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ பாலாஜியோட ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் அங்கே இருக்க நிறைய பேர் கண் கலக்கிட்டாங்க, ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாங்க. ஸோ அவரோட ஸ்டோரியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக சொல்லி அழுது தான் சொன்னார். ஸோ இப்போ அவர் இருக்க நிலைமைக்கு கம்ப்ளீட்டாக அவர் தான் பொறுப்பு. ஸோ இப்போ அவர் தன்னோட செலவில் தான் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது தொடர்ந்து பார்த்திங்கன்னா இடையில பிக் பாஸை ரியோ கூப்பிட்ருந்தாங்க. ஸோ ரியோ உள்ளே போனப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் சக்கரவர்த்தியோட உடல்நிலை காரணமாக அவர் பெட்டில் தான் படுக்கணும். ஸோ அவரை பெட்டில் போய் படுக்க சொன்னுங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரியோ அது கூட இருக்க இன்னொரு ஹவுஸ்மேட்ஸு சொன்னாலுமே சுரேஷ் சக்கரவர்த்தி கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவரை சம்மதிச்சு பெட்டில் போய் படுத்துக்கிட்டாரு. ஸோ அதுவுமே லைட்டாக ஒரு சின்ன இதாக போயிட்டுச்சு. அப்புறம் நிஷாவும் சொன்னாங்க, நீங்கள் ஏன் பெட்டில் கூட படுத்துக்கோங்க, எனக்கு அப்பா மாதிரி தான், அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ எல்லாருமே அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 8 பேர் சொன்னவங்க இப்போ மீதி இந்த 8 பேரில் இருக்க அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி யார் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் கம்மியாக இருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் சுரேஷ் சார், அதுக்கப்புறம் ஆஜித், ரம்யா பாண்டியன், அதுக்கப்புறம் ஷிவானி, இவங்க 4 பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 8ல் இருந்த ஃபஸ்ட்டு 4 பேரில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேகா மேம், சனம், சம்யுக்தா அண்ட் கேபி. இப்போ 4 பேர் ரம்யா பாண்டியன், ஆஜித், ஷிவானி அண்ட் சுரேஷ் சக்கரவர்த்தி. ஸோ இந்த 8 பேர்லேருந்து யாரோ 2 பேர் தான் எலிமினேஷனுக்கு நாமினேஷன் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கூட்டம் கலைஞ்சிருச்சு. ஸோ வேல்முருகன் ரியோ தன்னோட மடியில் போட்டுட்டு சும்மா பாட்டு பாடிட்டு இருந்தார் உட்காந்து. ஸோ அப்போ பக்கத்தில் அனிதா சம்பத் அந்த பாட்டை கேட்டு வேல்முருகன் ஒரு ரொம்ப உருக்கமான பாடல் பாடினார், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை கேட்டு ரொம்பவே எமோஷ்னலாகி அப்படியே படுத்துட்டு அப்படியே ரொம்ப அவுட் பஸ்ட்டாக அவங்க அழுதாங்க. ஸோ அப்போ ரியோவும் வேல்முருகன் அவங்களும் சமாதானப்படுத்தினாங்க. ஸோ அதோட இன்றைக்கி நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ பிக் பாஸ் சீசன் 4ஓட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு யங்ஸ்டோன் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.